இந்த தூதுவளைய நம்ம ரசமா செஞ்சு சாப்பிட்றோம். தூதுவளை துவையல், தூதுவளை சட்னி போன்ற விஷயங்கள் இந்த காலத்துல குறிப்பா சாப்பிடுறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்ச விஷயம், சளி, இருமல் போன்ற விஷயங்களுக்கு தூதுவளை எவ்வளோ நல்லது அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாம இப்ப ரீசென்ட் ரிசர்ச்சஸ்லாம் நெறைய ரிசர்ச் வருது. இந்த புற்றுநோய்களுக்கு எதிரா இந்த தூதுவளையோட செயல்பாடுகள் மிக அதிகமா இருக்கு. நெறைய பிரச்சனைகள குறைக்குது அப்படின்ட்டு. சொலானம் ட்ரைலோபேட்டம் அப்படின்னு ஆங்கிலத்துல அழைக்கப்படக்கூடியது. நார்மலா நெய் காய்ச்சும்போது முருங்கை இலைகள அதுல போட்டு